மகனே, மகளே, உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ மறைத்து வைத்திருக்கும் வலியையும் நான் அறிவேன். மற்றவர்கள் புரியாமல் சென்ற வேதனைகளை கூட நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நீ இரவில் அமைதியாக அழுத நாட்களையும் நான் பார்த்தேன். யாரிடமும் சொல்ல முடியாமல் தனியாக உடைந்து போன அந்த நிமிடங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைத்த அந்த நேரத்திலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ பேசாமல் அமைதியாக இருந்தாலும் உன் இதயம் என்னிடம் சத்தமாக பேசிக்கொண்டே இருந்தது. நீ இழந்ததை நினைத்து அழுதாய். உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து உடைந்தாய். நம்பியவர்கள் துரோகம் செய்தபோது உன் மனம் சிதறியது. உன் நல்ல மனதை பயன்படுத்திக் கொண்டவர்களை நினைத்து நீ வேதனைப்பட்டாய். ஆனால் மகனே, அனைத்தையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ பலவீனமாக இருப்பதாக நினைக்கும் நேரத்தில் கூட நான் உன்னை என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்டாய், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த துன்பம், ஏன் என் வாழ்க்கை இப்படியாக மாறிவிட்டது? மகனே, ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. நீ அனுபவித்த வலிகள் வீணாகாது. உன் உடைந்த இதயத்தின் வழியாகவே நான் உன்னை புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். இன்று நீ இருளில் இருப்பது போல தோன்றலாம். ஆனால் இரவு எவ்வளவு நீண்டாலும் விடியல் வரும். அதேபோல் உன் வாழ்க்கையிலும் புதிய ஒளி பிறக்கப் போகிறது. நீ நினைக்கிறாய், என்னால் முடியாது, நான் தோற்றுவிட்டேன், என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இது முடிவு அல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். நீ விழுந்த இடத்திலிருந்தே நான் உன்னை எழுப்பப் போகிறேன். உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு கண்ணீரையும் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ இழந்த வருடங்களுக்கு பதிலாக சந்தோஷத்தை கொடுப்பேன். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான மகிமையை தருவேன். நீ பலமுறை உடைந்து போனாய், ஆனா இன்னும் உயிரோடு இருக்கிறாய். அதற்கு காரணம் நான் உன்னை காத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதே. நீ நடந்த பாதை எளிதானதல்ல. பலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். சிலர் உன் அமைதியை பலவீனம் என்று நினைத்தார்கள். ஆனால் நான் உன் இதயத்தை அறிவேன். நீ நல்லவன், நீ அன்பு நிறைந்தவன், மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். ஆனால் உன் கண்ணீரை யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் நான் கவனிக்கிறேன். நீ இரவில் தனியாக அழும்போது உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நீ எனக்கு யாருமில்லை என்று சொன்னபோது நான் இருக்கிறேன் என்று உன் அருகில் நின்றேன். மகனே, நீ இப்போது சோர்வாக இருக்கலாம், போராட போராட களைத்திருக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் தாங்கிக்கொள். நான் உனக்காக வழி திறக்கப் போகிறேன். மூடிய கதவுகளை நான் திறப்பேன். முடியாதது என்று சொல்லப்பட்ட காரியங்களை நான் முடிப்பேன். மனிதர்கள் மறுத்த இடத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ அமைதியாக சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களை நான் அறிவேன். குடும்ப பிரச்சனைகள், பணக்கஷ்டம், உடைந்த உறவுகள், நிறைவேறாத கனவுகள், இவை அனைத்தும் உன்னை உள்ளிருந்து சோர்வடையச் செய்திருக்கிறது. ஆனால் நினைத்துக்கொள், புயல் எப்போதும் நிலைத்திருக்காது. ஒரு நாள் அமைதி வரும். அதேபோல் உன் வாழ்க்கையிலும் சமாதானம் வரப்போகிறது. நான் உன் எதிர்காலத்தை அறிவேன். அது அழிவின் எதிர்காலம் அல்ல, நம்பிக்கையுள்ள எதிர்காலம். நீ இப்போது அழுகிறாய், ஆனால் விரைவில் சந்தோஷமாக சிரிப்பாய். இன்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் நாளை உன் ஆசீர்வாதத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நான் உன்னை தனியாக விடவில்லை. ஒவ்வொரு நாளும் உன்னுடன் நடக்கிறேன். நீ விழும்போது உன்னை பிடிக்கிறேன். நீ பயப்படும்போது உனக்கு தைரியம் கொடுக்கிறேன். நீ கேட்ட ஜெபங்களே நான் கேட்டிருக்கிறேன். நீ அமைதியாக சொன்ன வார்த்தைகளையும் நான் கேட்டேன். உன் இதயத்தின் சத்தம் எனக்கு தெரியும். தாமதமாகிறது என்று நினைக்காதே. என் நேரம் சரியானது. சரியான நேரத்தில் நான் செய்கிற காரியம் நிலைத்திருக்கும். நீ இழந்த அன்பை நினைத்து அழாதே. உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து உடையாதே. சிலரை நான் உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றியது நீ உயர வேண்டும் என்பதற்காகத்தான்.
நான் உன்னை பெரிய நோக்கத்திற்காக உருவாக்கினேன். உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் உண்டு. நீ சாதாரணமானவன் அல்ல. உன் மூலம் பலர் ஆசீர்வதிக்கப்படப் போகிறார்கள். நீ உன்னை குறைத்து மதிப்பிடாதே. உன் காயங்கள் உன் பலவீனம் அல்ல. அவை உன் சாட்சிகள். நீ எவ்வளவு போராடி இன்னும் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதற்கான சாட்சிகள். மகனே, நீ தோல்வி அல்ல. நீ நிராகரிக்கப்பட்டவன் அல்ல. நீ மறக்கப்பட்டவன் அல்ல. நீ என் பிள்ளை. உன் பெயரை நான் என் கரங்களில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். இனி வரும் நாட்களில் நான் உனக்கு புதிய கதவுகளை திறப்பேன். புதிய மனிதர்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். உன் கண்ணீரை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் உடைந்த இதயத்தை நான் சுகப்படுத்துவேன். நீ இழந்த சமாதானத்தை மீண்டும் தருவேன். உன் மனதில் இருக்கும் பயத்தை அகற்றுவேன். நீ பலமுறை ஏன் நான் மட்டும் என்று கேட்டாய். ஆனால் ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து சொல்லுவாய், அந்த வலிகள் என்னை உடைக்கவில்லை. அவை என்னை பலப்படுத்தின. நான் உன்னை உருவாக்கியபோது தோல்விக்காக உருவாக்கவில்லை, வெற்றிக்காக உருவாக்கினேன். இருளில் வாழ்வதற்காக அல்ல, ஒளியாக பிரகாசிக்கத்தான் உருவாக்கினேன். உன் கண்ணீரின் மொழியை நான் அறிவேன். நீ வார்த்தைகளால் சொல்ல முடியாத வலிகளையும் நான் புரிந்து கொள்கிறேன். இன்று உன் இதயம் கனமாக இருக்கலாம். ஆனால் நாளை அது சந்தோஷத்தால் நிரம்பும். இன்று நீ அமைதியாக அழுகிறாய். ஆனால் நாளை சந்தோஷ கண்ணீர் வடிப்பாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போதும் எப்போதும் என்னை நம்பு. உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. நான் ஆரம்பிக்கப் போகும் புதிய அத்தியாயம் மிகவும் அழகானது. உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் ஜெபத்தை நான் கேட்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் தயார் செய்கிறேன். ஆகையால் பயப்படாதே, சோர்ந்து போகாதே, உடைந்து போகாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்.